இப்போ வந்து இதுக்கு வந்து ஒயரிங் எப்படி பண்ணி இதுன்னு நான் சொல்லித்தர போகிறேன். இது பேர் வந்து எஸ்எஸ் கமாண்டரு. அப்படியே எஸ்எஸ் அப்படியே மொத்தமாக வந்துடும். பேர் தெரியாதவங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். அப்படின்னா பை கமாண்டரு அப்படின்னு சொல்லலாம், எஸ்எஸ் கமாண்டரும் சொல்லலாம். இப்போ வந்து இதுக்கு ஒயரிங் இதில் எப்படி ஒயரிங்னா, இது நீங்கள் வந்து இதில் வந்து சுவிட்சு பீஸ்கர் தான் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து சுவிட்சு சாக்கெட் தான் பார்த்துருப்பீங்க. இதில் ஒரு பீஸ்கரு, இது ஒரு லைட் வந்துடும். இது எது யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஹெவியாக நம்ம எது யூஸ் பண்ணுறோமோ அது யூஸ் பண்ணலாம். அது வந்து லோடு தாங்கும். நீங்கள் நார்மல் சுவிட்சு, பைஎம் சுவிட்சு, டிஎம் சுவிட்சு, சாக்கெட்டு சுவிட்சு யூஸ் பண்ணிங்கன்னா அது இந்த இடத்துல மெல்ட் ஆகிடும், சுவிட்சு மெல்ட் ஆகிடும். அதனால் வந்து அவ்வளோ அதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஃப்ரிட்ஜு அப்புறமேட்டு ஹெவியாக, அப்புறம் வாஷிங் மிஷின் ஹெவியாக என்ன யூஸ் பண்ணுறீங்களோ, வெல்டிங் மிஷினு நிறையா, அதுக்கு இது வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து இது எப்படி கனெக்ட் பண்ணது மட்டும் அவங்களுக்கு சொல்லித்தரேன். இதுக்கு மேலே கொஞ்சம் சீரியஸாக நான் ஆரம்பிக்க போனால் நான் சுவிட்சு போர்டு கனெக்ட் பண்ணுற மாதிரி நான் வீடியோ போட போகிறேன். அதை பற்றி நிறையா போடாத இருக்கேன். வெறும் சுவிட்சு பாக்ஸு, வெறும் சுவிட்சு இதேமாரி ப்ளெயினாக நான் ஒர்க் பண்ணி சொல்கிறேன். இப்போ வந்து நான் ரொம்ப பேசுகிறேன். இப்போ வந்து இது பண்ணிவிட்டு கடைசியாக சொல்கிறேன் என்ன வீடியோ டெய்லியாக வரப்போகுதுன்ட்டு. இப்போ வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பீஸ்கரு, இது லைட்டு, சுவிட்சு, இது வந்து சாக்கெட்டு. இது வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து இதில் ஒரு ரெண்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து லைட்டு, இது நியூட்ரல் பேஸ் இருக்கும். இதிலே வந்து டேரெக்டாக கொடுத்துக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு இதில் பீஸ்கரில் ஒன்று வந்து கொடுத்துருங்க. இன்னும் ரெண்டு வந்து சுவிட்சோட கீழே கொடுத்துருங்க. இந்த சுவிட்சில் வந்து அவுட்புட்டு இந்த சாக்கெட்டுக்கு வந்து எல்லு போட்டிருக்கோம். எல்லா சாக்கெட்டும் சொல்லியிருப்பேன். எல்லுனா லைனு, அப்படின்னா பேஸு, என்னா நியூட்ரலு. அப்படி தான் கொடுக்கணும், கரெக்டாக கொடுக்கணும். நீங்கள் வந்து இதில் வந்து எப்படி மாற்றிலாம் கொடுக்கக்கூடாது. அப்படி மாற்றி கொடுத்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் வரும்னு இப்போ சொல்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் திருப்பின்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா திருப்பின்னு இருக்கும். அந்த திருப்பின்னு யூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஸ்டாண்டர்ட்னா பேஸு நியூட்ரல், அது வந்து ஒரே மாதிரி தான் இருக்கணும். மாற்றி கொடுக்கக்கூடாது. மாற்றி கொடுத்தீங்கன்னா பாடியில் வந்து லைன் பாஸாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து எர்த்து வந்து காமனு, பேஸ் வந்தால் இதுவாக வரும். அதனால் இது பேஸ் வரும். எப்பயுமே ரைட்டில் வந்து பேஸ் வரும், லெஃப்ட்டில் வந்து தான் நியூட்ரல் வரும். எந்த சாக்கெட்டு எந்த டேரக்ஷன்லேருந்து நீங்கள் பார்த்தாலும் ரைட்டில் வந்து பேஸு, லெஃப்டில் நியூட்ரல் வர மாதிரி நீங்கள் கனெக்ஷன் பண்ணிக்கோங்க. எப்படியும் பார்த்துக்கலாம். அப்படி தெரியலனா இதில் பாருங்கள், இதில் ரைட்டில் வந்து பேஸு, இது வந்து நியூட்ரல். இப்படி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் வரும், இப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். எப்பயுமே இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க சாக்கெட் கனெக்ட் பண்ணும்போது. ஏன்னா வந்து இது மட்டும் கரெக்டாக கொடுக்கணும். தப்பாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் ப்ராப்ளம் ஆகும். அதே நீங்கள் டூ பின்னா வந்து சார்ஜரு, அதுமாதிரி ரேடியோ எல்லாத்துலேயும் 2 பின் வரும். 2 பின் 2 ப்ளக்கு மட்டும் வரும். அதில் வந்து எப்படி வேணும் ஆப்ஷன் சொருவிக்கலாம். ஆனால் 3 பின்னில் வர்றது வந்து ஸ்டாண்டர்டாக வரும். ஆனால் அதுக்கு தான் இந்த 3 பின்னை கொடுக்குறாங்க. எர்த்து வந்து ரிட்டர்ன் போகிறதுக்கு, நியூட்ரல் வந்து ரிட்டர்ன் போகிறதுக்கு. இது வழியாக ரிட்டர்ன் வெளியே போகும். அதனால வந்து 3 பின்னு கொடுக்குறாங்க. இப்போது இன்னொரு இந்த எண்டை வந்து சுவிட்சில் ஒரு 2 கனெக்ட் பண்ணிங்க.
சாக்கெட்டில் எல் போட்டிருக்கோம் பேஸ் வந்து அதில் கனெக்ட் பண்ணிங்க. ஓகேவா? நியூட்ரல் இருக்குது. நியூட்ரல் வந்து இதில் வந்து ஒரு 2 வயர் கனெக்ட் பண்ணிங்க. ஓகே, கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் ஒரு பேஸ் கொடுத்துடலாம், இதில் ஒரு நியூட்ரல் கொடுத்துடலாம், போர்டு ஓகே. இதே வந்து இந்த லைட் வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ நான் செக் பண்ணி காட்டுறேன். இந்த லைட்டு இது வந்து டேரெக்டாக தான் எரிஞ்சுன்னு இருக்கும். இப்போது டேரெக்டாக தான் இப்போ கொடுத்துருக்கோம். இப்போ அதே வந்து நீங்கள் வந்து சுவிட்சு போட்டால் தான் லைட்டு எரியணுன்னா, இந்த லைட் எரியணுன்னா இந்த வயர் ரிமூவ் பண்ணிவிட்டு சுவிட்சு கொடுத்துருக்கோம்ல, இது மேலே கொடுக்கலாம். அப்படின்னா சாக்கெட்டில் இந்த எண்டில் கொடுத்துருக்கோம். இந்த 2 எண்டில் இதெல்லாம் ஒன்று கொடுத்துக்கலாம். இப்போ சுவிட்சில் கொடுத்துக்கலாம். இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ சுவிட்சு போட்டால் தான் இந்த லைட்டு எரியும். அவ்வளோதான். இப்போ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்ட்டு லைட்டு ஒர்க் ஆகுதுண்டு. அது மாதிரி பீஸ் வந்து போடணும். பீஸ் வந்து ஒரே ஒரு காப்பர் கம்பி மட்டும் யூஸ் பண்ணிங்க. ஏன்னா ஓவர்லோடுனா டக்குன்னு பீஸ் போயிடும். ஹெவியாக போட்டிங்கன்னா பீஸ் போகாது. ஏன்னா ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா பீஸ் போயிடும். அதனால் வந்து உங்களுக்கு சேஃப்டியாக தான் இருக்கும். அதனால் வந்து ஒரே ஒரு காப்பர் கம்பி மட்டும் போட்டுங்க. அதான் காப்பர் கம்பி போட்டாச்சு. இப்போ வந்து நான் லைன் கொடுத்து செக் பண்ணி காட்டுறேன். தெரியும். இப்போ வந்து இதில் வந்து நியூ ஸ்பேஸை கனெக்ட் பண்ணிக்கலாம். லைன் கொடுத்து செக் பண்ணுறேன். நீங்கள் வந்து இதில் பாக்ஸில் நான் போடல. பாக்ஸ்லாம் போட்டால் வந்து இதுவாகும். அதனால் வந்து இதேமாரி ஒயரிங் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதுக்கு மேலே நிறைய வீடியோவில் சுவிட்ச் பாக்ஸு, இன்வெர்ட்ரு லைனு, இன்வெர்ட்ரு, சாக்கெட்டு, ஒரு ரூமுக்கு சுவிட்ச் பாக்ஸ் எப்படி பண்ணுது, கிச்சனுக்கு, ஆளுக்கு, ரூமுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சுவிட்ச் போர்டில் வச்சு நம்ம வந்து நான் ரெகுலராக வீடியோ ஒர்க் எப்படி பண்ணது சொல்லி தர போகிறேன். ரெகுலராக வீடியோ வரும். அப்படி வரும். அதுமாரி வீடியோ போகணுன்னா கீழே சப்போர்ட் பண்ண கமெண்ட் பண்ண. கண்டிப்பாக நான் ரெகுலராக வீடியோ போடுறேன். இந்த சுவிட்ச் பாக்ஸ் வீடியோலாம் சிம்பிள் தான், அதெல்லாம் ஈஸியாக போட்டுருவோம். வயரிங் பண்ணதான் பெரிய வேலை, அதனால தான் வந்து வீடியோ லேட் ஆகுது. இதேமாதிரி சுவிட்ச் பாக்ஸ் வந்து இப்போ ஒர்க் பண்ணி இதுமாதிரி வயரிங் பண்ண இது போடுறேன்னா அதேமாரி வீடியோலாம் டெய்லி ரெகுலராக வீடியோ வரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாரி வீடியோ வேணும்னா கிச்சனுக்கு வயரிங் வேணுமா, ரூமுக்கு, ஆளுக்கு, இதுமாதிரி போர்டு எத்தனை சுவிட்சு வேணும் கமெண்ட் பண்ணுங்கள். சுவிட்சு, சாக்கெட்டு, இண்டிகேட்ரு அண்டு ஃபேன் ரெகுலேட்டர் அதை வச்சு ஒயரிங் எப்படி பண்ணது, இன்வெர்ட்டர் ஒயரிங் எப்படி பண்ணது உங்களுக்கு அதுமாரி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுமாரி எடுத்து போடுறேன். இப்போ வந்து இது லைன் கொடுத்து செக் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் சுவிட்சு போட்டால் லைட் எரியும், சுவிட்சு போட்டால் ஆஃப் ஆகும். அப்படின்னா டேரெக்டாக கொடுத்துக்கலாம். இப்போ வந்து லைன் கொடுத்துட்றேன். லைன் வருதா? இது வந்து சுவிட்சு ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகிடும், சுவிட்சு ஆன் பண்ணால் ஆன் ஆகும். அதே இதில் பாருங்கள், நீங்கள் லைன் மாற்றி கொடுத்துருக்கனால வந்து அப்படி தெரியுது. இதில் வந்து பேஸ் வருதா?
இது வந்து லெஃப்ட்டு ரைட்டு. இப்போ வந்து இதில் பேஸ் வருது, ஆஃப் ஆனால் ஆஃப் ஆகிடும். ஓகேவா, அவ்வளோதான். அதேமாரி இந்த பீஸ்கரை பிடுங்கினாலும் ஆஃப் ஆகிடும். பீஸ்கர் இங்கே மாதிரி தான் டேரெக்டாக வரும், இங்கே வராது. இந்த பீஸ்கரை போட்டால் தான் கனெக்ட் ஆகும். சொல்லிடுறேன். இது பேஸ் டேரெக்டாக வந்தது. அது மூலிமா பீஸ்கரை போய் பீஸ்கர்லேருந்து நம்ம சுவிட்சுக்கு கீழே வந்துடும். கீழே சுவிட்சு ஆன் பண்ணனே லைட்டுக்கு ஒரு சப்ளை, இது சாக்கெட்டுக்கு ஒரு சப்ளை, நியூட்ரல் வந்து நம்ம டேரெக்ட் பண்ணிட்டோம். இது எர்த்து. நீங்கள் வந்து எர்த்து ஃப்ரிட்ஜு 3 ப்ளக் எது வருதோ, 3 ப்ளக்னால் திருப்பின்னு எது வருதோ கன்ஃபார்மாக அதுக்கு எர்த்து கொடுத்தே ஆகணும். அது ரிட்டர்ன் கரண்ட்டு பூமிக்கு போகிறதுக்கு எர்த்து, அது வேஸ்டேஜ் கரண்ட்டு. அதனால் வந்து அது இதில் எர்த்து நீங்கள் கொடுத்துங்க. நான் வந்து சொல்லி கொடுக்குறது எர்த்து கொடுக்கல. இந்த பச்சை க்ரீன் ஒயர் மட்டும்தான் எர்த்து வரும், அதை கனெக்ட் பண்ணிங்க. எப்பயுமே இதேமாரி துஜிபால் எப்பயுமே எர்த்து கண்டிப்பாக நீங்கள் கனெக்ட் பண்ணிங்க. ஏன்னா வந்து வேஸ்டேஜ் கரண்ட் பூமிக்கு போகும். அப்படின்னா உங்கள் மூலிமா வந்து பூமிக்கு வரும், சர்க்யூட் ஆகும். அவ்வளோதான், சிம்பிளாக பார்த்துருப்பீங்க. இதுமாதிரி வீடியோ வேணால் சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இதேமாதிரி வீடியோ வரும். திரும்பி சொல்கிறேன், பிடிச்ச லைக் பண்ணுங்கள், பிடிச்ச செலக்ட் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுமாதிரி நிறைய வீடியோ வரும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக பண்ணிடுங்க, அப்போ தான் நான் நிறைய வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா வந்து நான் ஒர்க் பண்ணல, எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டு இந்த ஒர்க்கை பண்ணின்னு இருக்கேன். சப்போர்ட் பண்ணி திரும்பி நினச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. திரும்பி ஒன்று சொல்கிறேன், இதுமாரி போர்டு மாதிரி ஓடனா சொன்னாங்க, சொன்னீங்க கூட நான் அதுமாரி வீடியோ